நாம் தமிழர் ஆட்சி அமைச்சா கன்னடம் இருந்த ரோட்ல போக கூடாதுன்னு சட்டம் போடுவோமா? மலையாளி வீட்டுக்கு தண்ணி வராதுன்னு போடுவோமா? தெலுங்கருக்கு மின்சார இல்லைன்னு போடுவோமா? எல்லாருக்கும் தான். கல்வி இலவசம் எல்லாருக்கும் தான். தரமான மருத்துவம் எல்லாருக்கும் தான். தூய குடிநீர் விநியோகம் எல்லாருக்கும் தான். அதை புரிந்து கொண்டு தமிழ் தேசிய மக்களோடு அரசியலில் எல்லோரும் பயணிக்கணும். நீ என்னை எதிரியா நினைக்க கூடாது. உனக்கு நீர் கொடுத்து, சோறு கொடுத்து, வாழ இடம் கொடுத்து, பாதுகாப்பா வச்சு, அரசியல்ல பதவி கொடுத்து எல்லாம் வச்சு தமிழ் மக்கள் இவர்கள் முன்னெடுக்கிற அரசியலோடு நீங்கள் இணைந்து பயணிக்க கடமைப்பட்டவர். ஏன்னா உலகம் முறை நாங்க அப்படித்தான் பயணிக்கிறோம். அப்படிதான் பயணிக்கிறோம். எங்களுக்கு தனித்த அரசியல் கிடையாது. இந்த ஒரு தாய் நிலம் தான். இந்த நிலத்தை நீ எடுத்துக்கிட்டா என் மொழி அழிவதை பற்றி தெலுங்கர்களுக்கு கவலை இல்லை, மலையாளிகளுக்கு கவலை இல்லை, கன்னடர்களுக்கு கவலை இல்லை, பீகாரிக்கு கவலை இல்லை, குஜராத்திக்கு கவலை இல்லை, மார்வாடிக்கு அவன் கவலை இல்லை. ஏன்? அவன் தாய்மொழியை காப்பாற்ற அவனுக்கு மாநிலம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. எனக்கு இந்த ஒரு இடம் தான் இருக்கு. என் மொழி அழியுது எனக்கு தெரியுது, என் இனம் அழிகிறது எனக்கு தெரியுது, என் பலம் களவுகிறது எனக்கு தெரிகிறது. அதை காப்பாற்ற எண்ணம் இருக்கிறது, துடிக்கிறோம். அதிகாரம் இல்லை, தவிக்கிறோம். தான் யதார்த்த புரிதல்.